என்ன ஏதோ யோசனையா இருக்க? ஒன்றும் இல்லடி, காலையில் பொண்டாட்டி ஃபோன் பண்ணா, அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்டா, இனி உங்க கூட சண்டையே போட மாட்டேன்னு சொன்னா. நீங்க என்ன சொன்னாலும் கேட்கறேன்னு வேற சொன்னா. நான் அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு கேட்டுக்கிட்டே இருந்தேன்டி. நல்ல விஷயம் தானே உணர. இல்ல, அது யாரு பொண்டாட்டின்னு தான் தெரியல. என்னடா சொல்ற? ராங் காலா? ஆமாண்டா, ஆனா அதை கேட்டதுல இருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.